ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல எத பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போறோம். ஐ அம் நாட் ரெக்கமெண்டிங் எனிஒன் டூ பை திஸ் ப்ராடக்ட். ஜஸ்ட் ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போறோம். நான் நேத்தைக்கு இந்த ப்ராடக்ட் Amazonலேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 1799. இது ஒரு கெட்டில். நாங்க ரீசென்ட்டா ட்ராவல் பண்ணப்ப கெட்டில் இல்லாம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஸோ கெட்டிலும் தேவைப்படுது. வீட்ல எமர்ஜென்சியா ஏதாவது குக் பண்ணணும் அப்படின்னா கூட எனக்கு இந்த ப்ராடக்ட் தேவைப்பட்டதால நான் வாங்கியிருக்கேன். இத இப்ப தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு அந்த கலர். ஸோ இதோட மவுத் வந்து ரொம்பவே வைடா இருக்கிறனால கிளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அண்ட் இதில் நிறைய ப்ரொவிஷன்ஸ் வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் காஃபி, மில்க் எல்லாமே வந்து பாயில் பண்ணிக்கலாம். ஈவன் எக்கு கூட வேக வச்சுக்கலாம். 600 வாட்ஸ் கரண்ட் தான் கன்சியூம் பண்ணுது. ஒரு ஆட்டோ ஷட் ஆஃபும் இருக்குது. இதெல்லாமே பெரிய அட்வான்டேஜ் தான். எனக்கு இதில் டிஸ்அட்வான்டேஜாக பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதோட கார்டு வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இதுவே நம்ம ஹைட்டாக சாக்கெட் இருக்குது, அதில் ப்ளக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண முடியும்னா லென்த் வந்து அந்த கார்டுக்கு பத்தாது. ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, ஹாஸ்டலில் இருந்தவங்க, பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே காமனாக ஒரு இமோஷன் இருக்குது அப்படின்னா அது ஃபுட்டு தான். ஏன்னா நான் படிக்கிற சமயத்துலேயும் வேலை பார்க்குற சமயத்துலேயும் ஃபுட்டுக்காக தான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். சம்டைம்ஸ் நல்ல ஃபுட் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வந்து இதில் மில்க் பாயில் பண்ணி பார்த்தேன். மில்க் பொங்கவே இல்லை, அழகாக ரெடியாகி வந்தது. ஸோ எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது.